ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த ஸ்டேஷன் வந்தோடனே பிளாட்ஃபார்ம் நின்று எல்லாரும் ஆக்சுவலாக நிறைய பேர் அது உள்ளே ஏறிட்டாங்க பாருங்க. இனிமேல் கம்பார்ட்மெண்ட்டே ஃபுல்லாகிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆக்சுவலாக இப்போ ஏறினதுலேருந்து இந்த கம்பார்ட்மெண்ட் காலியாகவே வந்துச்சு, ரொம்ப காலியாக. இப்போ நல்லாவே ஃபுல்லாகிடுச்சு. இவ்வளோ நேரம் காலியாக இருந்த ட்ரெயின் இப்போது கொச்சன்னு பாருங்க. இங்கே அந்த அளவுக்கு காட்ட முடியல, பின்னாடியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போ மசாய் ரோட்டில் இருக்குது. ஏறின கூட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. திருப்பி நம்ம ட்ரெயின் ஃபுல் எம்டி ஆகிடுச்சு. ஆனால் குறுக்கு வழி தான் தாங்க முடியல. எப்படா சூரத்து போகும்னு இருக்குது. போய் நல்ல ரூமில் ரெஸ்ட் எடுக்கணும். ஆக்சுவலாக இங்கே மும்பை ட்ரெயினில் நான் பார்த்தது என்ன தெரியுமா, மும்பை ட்ரெயின் இல்லை, இங்கே மும்பையில் இதே நம்ம தமிழ்நாடு சைடில் இருந்தால் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஃப்ரீயாக இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடத்தையும் உட்காந்துரும். ஆனால் இங்கே சீட்டு காலியாக தான் இருக்குது. மேலே எல்லாம் அவங்க யாருமே ஏறலை, ஃபுல்லாக அவங்க பாட்டு நின்றுட்டே தான் வந்தாங்க. இது இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. बेस्ट थाली தாலி थाली थाली 140 180 பார்த்தீங்கன்னா வெஜ் தாலி தான் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் 140 ருபீஸ். உள்ள 2 சப்பாத்தி, கொஞ்சம் ஒயிட் ரைஸு, அப்புறம் டால், தயிர், உருளைக்கிழங்கு கிரேவி, அப்புறம் இது ஏதோ ஒரு குழம்பு மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபைனலாக நம்மளோட இந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிவுக்கு வரப்போகுது. இன்னும் ஒரு மணி நேரம் தான் கடைசியாக. மொத்தம் 25.5 மணி நேரம் ஜேர்னி இது மங்களூர்லேருந்து சூரத்துக்கு. கரெக்டாக
கரெக்டாக இப்போ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வல்சாட்லேருந்து கிளம்பிடுச்சு. இனி அடுத்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ண போது நம்ம சூரத் போயிடலாம். ஒரு 11:30 வாக்கில். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 10:25. கரெக்டாக 11:35க்குள்ளே சூரத்து போயிடும்னு போட்டிருக்கு. போயிட்டா ஒரு வழியாக நிம்மதியாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நேற்று நைட்டு ஆரம்பித்தது அப்படியே போயிட்டே தான் இருக்குது. நேற்று நைட்டும் ஃபுல்லாக ட்ராவலு, இன்றைக்கி நைட்டும் இந்த ட்ராவலு. ஃபைனலாக நம்ம இன்னும் 4 கிலோமீட்டர் தான் முன்னாடி இருக்கோம் சூரத்துக்கு. எத்தனா ஜங்ஷன் வந்தாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா சூரத்து தான். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் பண்ணிட்டோம். அந்த பக்கம் ஏதோ புது ட்ரெயின் போல். மொத்த ட்ரெயினில் இருக்க எல்லா கம்பார்ட்மெண்ட்டுக்குமே இது ஸ்டிக்கர், அந்த கலர் ஸ்டிக்கரில் ஒட்டி வச்சுருக்காங்க. நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ட்ரெயினுக்கு சிக்னல் போட்டாங்க, கிளம்பிடுச்சு. ஃபைனலாக நம்ம சூரத் ஜங்ஷன் ரீச் பண்ணியாச்சு. நம்ம ட்ரெயினோட லாஸ்ட் ஸ்டாப்பு இதுதான். நம்மளோட லாஸ்ட் ஸ்டாப்பு இதுதான். ஒரு வழியாக 25.5 மணி நேரம் கழிச்சு சூரத்துக்கு ரீச் ஆயாச்சு. சும்மாவே இந்த ட்ரெயின் காலியாக தான் ஓடிட்டு இருந்துச்சு முக்கால்வாசி. இப்போ ஃபுல் காலி. அத்தா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். 25.5 மணி நேரம் ட்ரெயின் ஜர்னி. சூப்பராக இருந்துச்சு. வியூ எல்லாமே அழகாக இருந்துச்சு. பட் உட்காந்து தான் வர முடியல. ஸ்லீப்பர் தானே புக் பண்ணோம். நீங்கள் உட்காந்து வந்தீங்கன்னு சொல்லுங்கள். சரி, ஓகே. அடுத்து 2 நாளைக்கு நமக்கு இங்கே சூரத்தில் தான் ஹால்ட்டு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஜேர்னியும் செம்மையாக இருக்கும் ரூட்டு. அதில் பார்ப்போம். பாய்.